வணக்கம், உங்கள் நண்பன். இங்க பாருங்க, இந்த பறவையை பத்தி இன்னைக்கு வீடியோ போட போறேன். இந்த பறவை ஒரு ஆழ்கடல்ல வாழ்ற பறவை. உங்களுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்து போட்டுருக்கேன் இந்த வேலையோட. எல்லாரும் இங்க பாருங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பறவையை பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கி இது வந்துக்கிட்டு கடல் காவா அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். இது வந்துக்கிட்டு ஆழமான கடல் பகுதியில் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அதுலேயும் இந்த காற்றடிக்கும் போது தான் ஆழமான கடல்லேருந்து கொஞ்சம் கரையை வரும் இந்த பறவை வந்துக்கிட்டு. இந்த பறவை மீனை பிடிக்கும்போது எப்படி சத்தம் கொடுக்குதுன்னு பாருங்கள். அது வந்து கொஞ்சம் தூரத்துலேயே தான் இருந்துச்சு. நாங்கள் வந்துக்கிட்டு மீனை போடும்போது தான் எங்கள் போட்டுக்கு பக்கத்தில் வந்துச்சு. அது உங்களுக்கு வீடியோ தெளிவாக பண்ணணும்னு சொல்கிறதுக்காண்டி தான் நாங்கள் சின்ன மீன்களை போட்டு அதை பக்கத்தில் வர வச்சோம். அந்த பாருங்கள், இது மீன் பிடிக்கிறக்காண்டி தான் பக்கத்தில் வருது. நாங்கள் மீன் போட்டு மீன் தண்ணிக்குள்ளே போகும்போது அது மூழ்கி கூட மீனை பிடிச்சி சாப்பிடும். நீங்கள் நினைக்கலாம் இது வந்துக்கிட்டு என்ன ஆழ்கடலில் இருக்குன்னு சொல்கிறாங்களே, இது எங்கே இருக்கும் அப்போ, இது எப்படி தண்ணியில் இருக்குமா, இதில் எப்படி தூங்கும் அப்படிலாம் நினைக்கலாம். ஆனால் அதை பாருங்களேன், தண்ணியில் எப்படி அந்த பறக்குதா, தண்ணியில் சும்மா அது பாட்டில் அசால்ட்டாக உட்காந்துருக்கு. அது மாதிரி அதோடைய உடல் அமைப்பு வந்துக்கிட்டு அது தண்ணியில் எவ்வளோ நேரம் இருந்தாலுமே வந்துக்கிட்டு தண்ணி வந்து அதோடைய உடலில் ஒட்டவே செய்யாது. அந்த மாதிரி ஒரு அதோடைய இறகுகள், ரெக்கைகள் எல்லாமே கீழே உள்ள உடல் அமைப்பே அதுக்கு அந்த மாதிரியே இருக்குது. தண்ணி வந்துக்கிட்டு எப்போவுமே அதோடைய உடலில் படாத அளவுக்கு அதோடைய உடல் அமைப்பு இருக்குது. அதனால தான் அது எவ்வளோ நேரம்னாலும் தண்ணியிலே இளைப்பாரிக்கிறது. இல்லை விட்டால் என்ன செய்யும்னா, ஏதாவது மிதந்து வர்ற பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொருட்கள், இந்த செத்துப்போன மீன்கள், ஏதாவது இந்த பெரிய பெரிய கப்பல்கள்லேருந்து போகிற ஏதாவது இந்த தெர்மாக்கோல் சீட்டு, காரக்கு, இந்த மாதிரி எந்த ஒரு பொருள் அதுக்கு கிடைக்குதோ அந்த பொருளில் வந்துக்கிட்டு அது சும்மா உட்காந்துக்கிறது. இது காற்று வேகம் அடிக்கும்போது தான் கொஞ்சம் கரையை கூட வரும். இப்போ காற்று அதிகமான டயத்தினால இந்த அலைகளை கூட பாருங்கள் எப்படி கிடக்குன்னு. அதனால தான் கொஞ்சம் கரையை வந்துருந்துச்சு இது. அதனால தான் இது வீடியோவும் எடுக்க முடிஞ்சிச்சு என்னால். மற்றபடி அது ஆழ்கடல்லையே தான் இருக்குது எப்போவுமே. ஆழ்கடல்லையே இன்னொரு பறவை இருக்குது. அந்த பறவையை வந்துக்கிட்டு செவில் புரைக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட நம்ம பார்க்குறதுக்கு மைனா மாதிரியே தெரியும், நம்ம வளர்க்குற மைனா மாதிரியே தெரியும். அடுத்து அதை பார்க்கும்போது கண்டிப்பாக அதை வீடியோ பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன் தெளிவாக. அந்த பறவையும் காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு சில அதிசயமான பறவைகள் கொஞ்சம் ஆழமான கடல் பகுதியிலே தான் இருக்குது, கரையை இருக்காது. கிட்டத்தட்ட கரையை வந்துக்கிட்டு இன்னும் சில பறவைகள் கரையை வரும். அது வந்துக்கிட்டு வெள்ளை கலரில் இருக்கும், வெள்ளை கலர் காவான்னு சொல்லுவோம். அது வந்துக்கிட்டுனா ஆஸ்திரேலியாவிலேருந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்துக்கிட்டு வேறு இந்த காற்று இல்லாமல் இன்னொரு காற்று மாறி அடிக்கும்போது அந்த காற்றுக்கு தான் இங்கே வரும். அந்த டைமில் வந்துக்கிட்டு இந்த ஊருக்கு அது வந்து நம்ம ஏரியாவில் வந்து எப்போவுமே அது இருக்கும். அந்த பறவையும் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ பண்ணி போடுறேன். இந்த பறவை வந்துக்கிட்டு இந்த டைமில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதே மாதிரி இது எப்போவுமே பார்க்கவும் முடியாது. இது வந்துட்டு மற்றபடி ஆழமான கடல் பகுதியில் எப்பவும் இருக்கும். இது வந்துட்டு அந்த இடங்களில் அதிகமாக பார்க்கலாம். இங்கே நம்ம அதிகமாக பார்க்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்களும் இப்போ பரவாயில்லாமல் தூரத்தில் வந்துருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் வந்துக்கிட்டு இப்போ இருக்கிறது ஒரு கரையிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50 கிலோமீட்டர் நெருக்கி இருக்குது. நாங்கள் இருக்கிற தூரம் 50 கிலோமீட்டர் நெருக்கி இருக்குது. அதனால தான் இதில் இந்த பறவைகளை பார்க்க முடியுது. எப்போவுமே இது கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் மேலே போனால் எப்பவும் அதிகமாக பார்க்கலாம். 100 கிலோமீட்டர் தூரம், கரையிலேருந்து 100 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே போனோம்னாக்கி இது அதிகமாக நம்ம பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது எப்போவுமே ஆழமான பகுதியில் மட்டும்தான் இருக்குது.
பறவை வந்துக்கிட்டு மெதுவாக பறக்கு அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. இது கிட்டத்தட்ட நல்ல ஸ்பீடாகவும் பறக்கும், ரொம்ப வேகமாக கூட பறக்கும். 50 கிலோமீட்டர் வேகத்தில் கூட பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போல வேகமாக போகும் பறவை. இது வந்துக்கிட்டு தண்ணிக்குள்ளே மூழ்கியும் பரவாயில்ல தூரத்துக்கு மூழ்கி நீச்சல்லையே போகும் இந்த பறவை. இன்னும் சில பறவைகள் இருக்குது, அதையும் காமிக்கிறேன். நாங்கள் கடலில் தங்கும்போது சில நேரங்களில் தங்கி மீன் பிடிப்போம். இந்த நேரம் காற்று அதிகமாக அடிக்கிறனால தங்கி மீன் பிடிக்க மாட்டோம். கடலில் தங்கி மீன் பிடிக்கும்போது இன்னும் சில பறவைகள் வந்து நாங்கள் நங்கூரம் போட்டு கிடக்கும்போது, கடல் மேலே நங்கூரம் போட்டு நாங்கள் இருக்கும்போது இன்னும் சில நிறைய பறவைகள் வந்துக்கிட்டு எங்கள் போட்டுகளே உட்காந்து இருக்கு. நைட் நேரங்களில் வந்துக்கிட்டு எங்கள் போட்டுகளில் உட்காந்துக்கிட்டு காலையில் கூட எந்திரிச்சு போகும். நாங்களும் அதை வந்துக்கிட்டு ஒன்றும் செய்ய மாட்டோம். அதை அப்படி வந்து இருக்கிற பறவைகளை நாங்கள் பாதுகாப்பாகவே வச்சுருந்துட்டு காலையில் அது போகிற மாதிரியே விட்ருவோம். நாங்கள் அதை பிடிச்சலாம் சித்திரவதை எதுவும் பண்ண மாட்டோம். நாங்கள் அதை பாதுகாப்பாக தான் வச்சுருப்போம் நல்லா. அந்த மாதிரி நிறையா பறவைகள் நாங்கள் கடல் மேலே இருக்கும்போது எங்கள் போட்டில் வந்து உட்காந்துருந்துட்டு போகும். மறுபடியும் அதிகபட்ச பறவைகள் வந்துக்கிட்டு இறந்து போன மீன்கள், சின்ன மீன்கள், தண்ணிக்கு மேலே வர சின்ன மீன்களை தான் சாப்பிடும். இப்போ போட்டுகள் பக்கத்துலையோ இல்லை விசைப்படகு மீனவர்கள் இழுக்கும்போது அதுக்கு பக்கத்துலேயே போகும்போது இதுகளுக்கு தேவையான மீன்கள் அதிகமாக கிடைக்கும். கப்பல் வந்துக்கிட்டு ஓடும்போது கூட மீன்கள் கிடைக்கும். அது ஓடுற வேகத்தில் கூட நிறையா மீன்கள் அதுக்கு பக்கத்தில் போகும்போது, சின்ன மீன்கள் போகும்போது அதை பிடிக்கும். இதுக்கு தான் இதுக்கு சாப்பாடு. இது வந்து தண்ணியிலே இளைப்பாரிக்கிறேன், தண்ணியிலே இருந்துக்கிறேன். அதனால் இதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. நம்ம வந்துக்கிட்டு அதிகபட்சம் கடலில் கூட கொஞ்சம் பிளாஸ்டிக்குகளை போடாமல் இருந்தோம்னா இந்த பறவைகள் கூட இன்னும் தப்பிக்கும், நிறைய நல்லா வாழும். பிளாஸ்டிக்குகளை எல்லா மீனவர்களுமே போடாமல் தவிர்க்கிறது நல்லது. நாங்களாம் அதிகபட்சம் பிளாஸ்டிக் பொருட்களை எதையுமே கடலில் போட மாட்டோம். நம்ம விஞ்ஞானிகள் கூட சொல்லியிருக்காங்க, பிளாஸ்டிக்னால தான் பறவை இனங்கள் கூட நிறைய அழிஞ்சிருக்கு. தீவுகளில் கூட சில ஃபோட்டோக்கள்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. இந்த பறவைகள் ஆனால் நாங்கள் கடலுக்கு போன ஸ்டேஜ்லேருந்து நாங்கள் எவ்வளவுக்கு பார்த்தோமோ அதே ரேஞ்சிலே தான் இருக்குது. இதுவரை கூடவெலாம் வரல. அதே மாதிரி குறைஞ்சும் இதோட இனங்கள் வந்து குறைஞ்சும் தெரியலை. நாங்கள் எப்பவும் பார்க்குற அளவே பார்க்குறோம் இப்போவும். நானும் கிட்டத்தட்ட கடலுக்கு போய் ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. 20-25 வருஷம் ஆக போகுது. இவ்வளவு நாளைக்குமே நான் வந்துக்கிட்டு அதே ரேஞ்சிலேயே நாங்கள் பறவைகள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எப்போ நாங்கள் பார்க்குற காலங்களில் அதே மாதிரி அதிகமான பறவைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. குறைஞ்சலாம் இல்லை, நல்லாவே இருக்குது நிறையாவே. இந்த பறவைகள் என்ன ஒன்று இப்படி இந்த மாதிரி தூரமான 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் நாங்கள் போகும்போது தான் நாங்களே கூட பார்க்க முடியும். மற்றபடி நினச்சா கூட எப்போவுமே இதை பார்க்க முடியாது. அதை பாருங்கள் எவ்வளோ அழகாக பறந்து வருதுன்னு. மீனை போட்டவுடனே வந்து அது அழகாக மூழ்கி எவ்வளோ தூரம் வேண்டாலும் போய் மீனை கூட பிடிக்கும். அவ்வளவுக்கு திறமை வந்தது. இது தண்ணிக்குள்ளே மூழ்கி நீச்சல் அடித்து போனால் கூட அதோடைய உடல் வந்துக்கிட்டு லேசாக கூட தண்ணி பட்ட மாதிரியே இருக்காது. அந்த மாதிரிக்கா பக்கத்தில் அழகாக போகும். தண்ணியை இப்படி உதறி விட்டால் மேலே படாத மாதிரிக்கா போகும். அதோடைய உடல் அமைப்பு அந்த மாதிரி இருக்குது.